Hello guys, welcome back. நிறைய பேர் டாக் வீடியோ போடுங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ நான் இந்த வீக் டாக் வீடியோ தான் எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் என்ன ஆச்சுன்னா அஸ்லானுக்கு லைட்டாக உடம்பு முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி இந்த வீக் எடுக்கலை டாக் வீடியோ. அஸ்லானுக்கு லைட்டாக உடம்பு முடியாமல் போயிடுச்சு. 2 நாளாக ஒழுங்காக சாப்பிடலை. ஸோ அவன் திருப்பி நல்லா சாப்பிட்டு ரெடி ஆனதுக்கப்புறம் நான் டாக் வீடியோ போடுறேன். பாய் அஸ்லான். ஸோ அப்போது இன்றைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். கொஞ்சம் சவுண்ட் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், இன்னைக்குள்ள வீடியோவில் பேர்ட்ஸுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேங்கிறத வச்சு தான் சும்மா லைட்டாக சிம்பிளாக சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு கொனியூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா சன்னு ஜாண்டியா எல்லாமே ஹேண்ட் ஃபீடிங்காக எடுத்து நான் ப்ரீடிங் செட் பண்ண பேர்ஸ் தான் மேக்ஸிமம். இல்லைன்னா சிலது எப்படின்னா லைக் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்தது அந்த மாதிரி பட்டது இருக்கும். ஸோ பைனாப்பிளும் 2 பேர் பைனாப்பிள் மட்டும் வாங்கினேன். ஸோ மற்றபடி ரொம்ப ஹெவியான இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி எதுக்குமே பண்ணல. இந்த பேர் எக்ஸ்சேஞ்சு, ஸோ இந்த பேரும் எக்ஸ்சேஞ்சு. ஸோ இப்படி எக்ஸ்சேஞ்ச் பேர்ஸ் தான் நிறைய இருக்கும். ஜாண்டியா எல்லாமே இது ஹேண்ட் ஃபீடிங் சிக்கா எடுத்து வளர்த்தது தான். ஸோ அப்புறம் காக்கடைல் பார்த்தீங்கன்னா காக்கடைல் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன் ஒரு லாட் எடுத்தோன்னு. ஸோ காக்கடைல் அப்படி தான், அது மட்டும்தான் ஃபஸ்ட்டு ஒரு லாட் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணது, அதுதான் ப்ரீட் ஆகிட்டுருக்கு. ப்ளஸ் கொஞ்சம் யங் பேர்ஸ் நானே ப்ரீட் ஆகி வர சிக்கில் செட் பண்ணிக்கிட்டேன். ஆஃப்ரிக்கன்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா லைக் மேக்ஸிமம் நான் செட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். இதில் உள்ள அந்த லுட்னோ ஃபிஷர் வந்து என்னோடய சிக்கு தான். ஸோ அது ஒரு ஸ்பிளிட்டில் இருந்து இறங்கின சிக்கு. இதில் பார்த்தீங்கன்னா க்ரீம் பார்பிள்னு சொல்லுவாங்க, டெக்குன்னு சொல்லுவாங்க, டிசி. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியான பேர்ட்ஸு. ஸோ இது எல்லாமே என்னோடய ஓன் பேர்ட்ஸ், என்னோடய க்ளோஸ்ட்ரிங்கில் உள்ள பேர்ட்ஸு. இந்த மாஸ்க் பைடு பார்ப்ளோ இதுவும் என்னோடய பேர்டு, அதுவும் க்ளோஸ்ட்ரிங், என்னோடய ஓன் க்ளோஸ்ட்ரிங் தான். அதே மாதிரி 2 மாஸ்ட் பார்ப்ளோ இருக்கும். ஸோ இதெல்லாமே இப்போ மார்க்கெட்டில் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. இது ஒரு பீஸு, அப்புறம் இன்னொன்று இதில் இருக்கும். ஸோ அதான் இருக்குது. ஸோ இதெல்லாமே இப்போ கொஞ்சம் மார்க்கெட்டில் கொஞ்சம் ஒரு மீடியமான ஒரு ரேட்டில் போகுது. ஆனால் இது எல்லாமே என்கிட்ட விழுந்தது, இது எதுவுமே நான் காசு கொடுத்து வாங்கலை. ஸோ இது வரைக்கும் ஆஃப்ரிக்கன்ஸில் எனக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா லைக் 10K மேலே ஒரு பேர்டுக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கவே மாட்டேன். ஃபிஷர் பைடு இது வெளியே உள்ள பேர்டு. ஸோ இந்த பேர்டு மட்டும் தான் நான் பேராக வாங்கினேன். அது எப்படின்னா ஒரு கடையில் நான் ரெகுலராக பேர்ட்ஸ் கொடுப்பேன். ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் நிறைய பேர்ட்ஸ் கொடுத்துருந்தேன். அப்போ நமக்கு பார்த்த உடனே பிடிச்சி போய் வாங்குவோம்ல. ஸோ அப்படியே வாங்கினேன் அந்த பேர்டு. அது மட்டும் பேராக வாங்கினேன். அது ஆனால் வெளியே உள்ள பேர்டு வாங்கினதில் ஃபீமேல் அடி வாங்கிடுச்சு. ஸோ இப்போ இது மட்டும்தான் இருக்குது. இந்த மேல் மட்டும் இங்கே அடாப்ட் ஆகி இங்கேயே இருக்குது. ஸோ இதுக்கும் அப்படி தான் ரொம்ப ஹியூஜான இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி எதுவுமே பண்ணியிருக்க மாட்டேன். அடுத்து இதுதான் என்னோடய லுட்னோ ஃபிஷர்ஸ். 2 பீஸ் லுட்னோ ஃபிஷர் நான் போட்டிருப்பேன். ஸோ 2 பீஸ் லுட்னோ ஃபிஷர் போட்டிருப்பேன். அது 2 பீஸுமே இதுலேருந்து வந்தது. இது 2மே ஸ்ப்ளிட்டு. ஸோ இந்த ஸ்ப்ளிட்லேருந்து வந்தது தான் அந்த 2 லுட்னோ ஃபிஷருமே. அப்புறம் வேறு ஃபிஷர்ஸ் எல்லாமே அந்த மேக்ஸிமம் அந்த பைடில் உள்ளதாக தான் இருக்கும். இங்கே இருக்க ஃபிஷர் பைடு எல்லாமே அந்த பைடில் உள்ளதாக தான் இருக்கும். ஸோ நிறைய பேர்ட்ஸ் நான் என்னோடய ஓன் பேர்ட்ஸ் ஸ்டாக் பண்ணி தான் நான் ப்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டாக இதான் ஃபஸ்ட் லாக்டவுன் ரிலீஸ் ஆனதில் வாங்கினது தான் இந்த யூவிங் பேர்டு. ஸோ அது மட்டும் இப்போ கடைசியாக இன்வெஸ்ட் பண்ண அதுதான். அது 7K ஆச்சு ஒரு பீஸு. ஸோ அதில் ஒரு பீஸ் போதும், அதனால் ஒரு பீஸ் எடுத்தேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்க் பார்ப்ளூ கிடக்கும், ஒரு ஒயிலட் ஃபிஷர் கிடக்கும். ஸோ இதெல்லாம் கிடக்கும். ஸோ இந்த மாஸ்க் பார்ப்ளூ, டிசி இதுக்கு எல்லாமே பேரண்ட்ஸ் வந்து ஒரு ஃபிஷர் பைடு ஃபஸ்ட் அந்த இறங்கின டைமில் நான் ஒரு 6000 அந்த ரேட்லேயே 5000 எடுத்தேன். ஸோ அந்த ஒரு ஃபிஷர் பைடு தான். அந்த ஃபிஷர் பைடு பார்க்கும்போதே எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கு சீக் பக்கம் கொஞ்சம் பிளாக்காக இருந்துச்சு. ஸோ அப்போ அதிலே தெரிஞ்சுது. ஸோ இதில் ஒரு மாஸ்க் பிரேக் ஆகிருக்குன்னு, அதனால் நான் அது ஒரு ஒயிலட் மாஸ்க் கூட பேர் பண்ணேன். ஸோ அப்படி பேர் பண்ணி எடுத்தது தான் இதெல்லாமே. ஸோ இது எதுக்குமே ஹியூஜான இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரியே பண்ணலை நான். அப்புறம் இதில் கிடைக்கிறதுல மேக்ஸிமம் நிறைய ஃபீமேல் சிக்ஸஸ் இருக்கும். ஆனால் இது எல்லாமே கொடுக்காம ஏன் போட்டிருக்கேன்னா இது எல்லாத்துலேருந்துமே நல்ல ஒரு இது எடுக்கணும், ஒரு சிக்ஸ் எடுக்கணும், ஒரு மியூட்டேஷன் எடுக்கணுங்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க லைக் அது யூவிங் ஆஃப்லைன் அந்த மாதிரி பட்டதெல்லாம் எடுங்க, அதெல்லாம் தான் இனிமேல் மார்க்கெட்டில் பயங்கரமாக இருக்க போகுது, அதனால் அதெல்லாம் எடுங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாமே பயங்கர காஸ்ட்லியான பேர்ட்ஸ், லைக் 35 கிட்ட வரும் ஒரு பேருங்கும்போது. ஸோ நான் அந்த மாதிரி எதுக்குமே ரிஸ்க்காக விழுந்து எடுக்கிறதே கிடையாது. ஸோ ஏன்னு சொல்கிறேன், ஏன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து நிறைய மியூட்டேஷன்ஸ் இருக்குது ஆஃப்ரிக்கன்ஸில். ஸோ
ஹையான மியூட்டேஷன் எடுக்கணும்னா நம்ம கொஞ்சம் டைம்ஸ் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். லைக் 1 இயர் லிட்டரலாக 1 இயர் ஆர் 1.5 இயர்ஸ் ஆகும் நம்ம இப்போ அந்த மியூட்டேஷன் எடுக்கிறதுக்கு. இப்போ பார்ப்ளூ இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்ப்ளூ வந்து ஒரு பீஸ் போதும், நம்ம நிறைய பேர்ட்ஸ் எடுத்துக்கலாம். நார்மல் ஒரு பேர்டு கூட போட்டாலே அதுலேருந்துலாம் வரும். ஸோ இப்படி தான் நான் நிறைய பேர்ட்ஸை வந்து இப்படி ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கேன். என்னோடய ஆஃப்ரிக்கன் ஸ்பேரிங்கை பார்த்துருந்தாலே நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ எப்படி பேர் பண்ணியிருக்கேன். ஒரு நார்மல் கூட ஒரு ஹை ரேட்டட் பேர்டை போட்டிருப்பேன். இப்போ ஒரு நார்மல் பேர்டு கூட தான் ஒரு பைடு போட்டிருப்பேன், ஒரு நார்மல் பேர்டு கூட தான் ஒரு பார்ப்ளூ போட்டிருப்பேன். ஸோ அந்த மாதிரி நான் பேர் பண்ணியிருப்பேன். ஸோ கொஞ்சம் இதில் ஐடியா உள்ளவங்களுக்கு என்னோட அந்த பேரிங்கை பார்த்துருந்தா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பேர்ட்ஸை பார்க்கும்போதே தெரியும். ஸோ இதில் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த மாதிரி கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கேன். அப்படி தான் நான் நிறைய பேர்ட்ஸ் இப்படி ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து பேர்ட்ஸில் ரொம்ப ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிற மாதிரி நான் ரொம்ப பண்ணதே கிடையாது. கொஞ்சம் இருக்கும் சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ யூவிங் எடுத்திருக்கேன், ஒரு பீஸ் யூவிங் எடுத்திருக்கேன். ஒருத்தங்க இப்போ என்கிட்ட ஆஃப்லைன் எடுங்க ப்ரோ, அதில் நிறைய மியூட்டேஷன்ஸ் பண்ணலான்னாங்க. ஸோ இப்போ ஒரு ஆஃப்லைன் எடுத்திருக்கேன், அது வீட்டில் குவாரண்டைனில் இருக்குது, இப்போ தான் எடுத்திருக்கேன். ஸோ அது ஒரு 6K அந்த ரேஞ்சுக்கிட்ட ஆச்சு. ஸோ என்னோடய பட்ஜெட்டுங்கிறது வந்து ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸில் வந்து ஒரு 10Kக்குள்ளே தான் மேக்ஸிமம். அதுக்கு மேலே நான் பெருசு கொடுத்து வாங்கவே மாட்டேன். ஏன்னா சிங்கிள் பீஸ் போதும், ஒரு பீஸ் போதும். அதுலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். என்ன ஒரு 1 இயர் ஆர் 1.5 இயர் ஆகும் எடுக்கிறதுக்கு வேறு பேர்ட்ஸு, அதுலேருந்து அந்த ரிசல்ட் எடுக்கிறதுக்காக. ஸோ இப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, ஸோ இனி அப்கமிங்கில் கொஞ்சம் மியூட்டேஷன்ஸ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோஸ் போட போகிறேன். கண்டிப்பாக போராக தான் இருக்கும். லைக் 12th பயாலஜி கிளாஸில் உட்காந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ எனக்குமே ஃபஸ்ட்டு மியூட்டேஷன்ஸ் புரியவே இல்லை. என்னோடய மியூட்டேஷன் வந்து அண்ணா தான் மியூட்டேஷன் குரு. ஸோ அவங்க தான் எல்லாமே சொல்லி தந்தாங்க முன்னாடி. ஸோ முன்னாடி அவங்க சொல்லும்போதெல்லாம் எனக்கு எதுவுமே புரியலை. ஸோ அப்புறம் என்னாச்சுன்னா ஒரு தடவை எனக்கு 2 க்ரீன் பேர்டு, ஒரு ஆலிவ் மாஸ்க் அப்புறம் ஒரு க்ரீன் மாஸ்க்லேருந்து எனக்கு ஒய்லட் சிக் இறங்குச்சு. ஸோ அந்த ஒய்லட் சிக் இறங்கின டைமில் தான் எனக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ சம்திங் இருக்குது ஏதோ படிக்கணும்னு. அப்புறம் கேட்கும்போது தான் எனக்கு புரிஞ்சிச்சு. ஸோ வீடியோஸ் கொஞ்சம் போராக தான் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவோம். பட் இப்போ நாம் பாருங்கள், ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படின்னா உங்களுக்கு லேட்டராக நீங்கள் ஒரு நாள் என்னைக்காவது ஒரு நாள் வித்தியாசமாக ஒரு இது வரும்போது நீங்கள் திருப்பி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஓ சம்திங் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு புரியும், நல்லாவே புரியும். ஸோ அதான் அதை சொல்கிறதுக்காக தான். ஸோ ஆஃப்ரிக்கன்ஸில் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுங்கிறது ரொம்ப தேவையில்லை. இப்போ உங்கள்கிட்ட ரொம்ப ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், நம்மளால் பண்ணி உடனே எடுத்து அதை சிப்ஸை சேல் பண்ணி கேஷ் எடுக்கணுங்கிறவங்க அது வேறு. ஸோ இந்த மாதிரி ஸோ அந்த பேர்டு அழகாக இருக்குது, அதை நமக்கு வாங்கணும், அழகாக இருக்குது. ஸோ அதில் நம்ம சிக் எடுக்கணுங்கிற ஆசை உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த மியூட்டேஷன்ஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மியூட்டேஷன்ஸ் வீடியோஸ் இனிமேல் போட போகிறேன். ஸோ மியூட்டேஷன் வீடியோ வரும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அதுக்காக தான் நான் இதை சொல்கிறதுக்காக வந்தேன். லைக் என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப ஹெவி கிடையாது பேர்ட்ஸில், ரொம்ப சிம்பிள், கொஞ்சமாக மீடியமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஸோ இப்போது எனக்கு யூவிங் ஆஃப்லைன் வேணும்னா எனக்கு ஒரு யூவிங் பேர்டு ஒரு ஆஃப்லைன் பேர்டும் போதும். அதை வச்சு நான் பொறுமையாக எடுத்துக்கிறேன். ஸோ அந்த ஒரு கான்செப்டில் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ we can learn slowly. எனக்கு தெரிஞ்சதே கம்மி தான், எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன். ஸோ கொஞ்சமாக பாருங்கள், புரிஞ்சுக்கோங்க. லேட்டரான உங்களுக்கு கிளியராக நீங்கள் ஒரு ரிசல்ட்ஸ் பார்க்கும்போது இல்லை ஏதாவது ஒரு பேர்ட்ஸில் சம்திங் வித்தியாசமாக பார்க்கும்போது உங்களுக்கு அது கிளியராக தெரிஞ்சிடும். ஸோ அவ்வளோதாங்க, இட்ஸ் கோயிங் டு எண்ட் அப். ஸோ தேங்க்யூ. வர வீடியோஸும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.